உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய கன் மசாஜர் மாடல்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். சோ இது ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரொம்பவே போர்ட்டபிளாவும் ஹேண்டியாவும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஆனா ரிசல்ட் ரொம்பவே பெட்டராவும் ரிலாக்ஸேஷனாவும் ஃபீல் பண்ணுவீங்க இதை யூஸ் பண்றதன் மூலமா. இதுல 6 விதமான ஸ்பீட் செட்டிங்ஸும் 4 விதமான மசாஜ்க்கான ஹெட்ஸுமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. சோ இடத்துக்கு ஏத்த மாதிரி அதை மாற்றி அமைச்சு நம்மளால ரிலாக்ஸேஷன் அண்ட் மசாஜ் பண்ணிக்க முடியும். இது கார்ட்லெஸ் யூசேஜ்ங்க. 4000 mAh கான இன்பில்ட் பேட்டரிஸ் கொடுத்துறாங்க. லைட் வெயிட்டாவும் காம்பாக்டாவும் யூஸ் பண்ற மாதிரியான ஒரு டிசைன் ஆஃப் பில்ட் தான் இது. ரிலாக்ஸ் பண்றதுக்கும் ரீஸ்டோர் பண்றதுக்கும் ரிவைவ் ஆகிறதுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அதாவது நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன்ஸ் இருக்கும். இதை நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணும்போது ஸ்டிஃப் மசில்ஸ் எல்லாத்தையுமே நல்ல ஒரு சூத்திங் எஃபெக்டோடவே இருக்கும். பெயினை ரிலீவ் பண்றதுக்கு நல்லாவே ஒரு ப்ராடக்டா இருக்கும். இது எல்இடி டிஸ்ப்ளே கொடுத்திருக்காங்க. இதுல ஸ்பீடு, இன்டென்சிட்டி அண்ட் டைமர் நம்மளுக்கு இது மூலமா ஷோ ஆகும். அதே மாதிரி பேட்டரி இண்டிகேட்டர் இருக்கும். ஒரு பவர் பட்டன்ஸுமே கொடுத்துருவாங்க. இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்றதுக்கான இந்த ஸ்பீடுக்கான 2 பிளஸ் அண்ட் மைனஸ் ஆப்ஷனுமே வந்துடும். 15 நிமிஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா ஷட் ஆஃப் ஆகுங்க. இது ப்ரொடக்டிவா வெயிட் பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காக இதை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இதை ஒரு 3 ல இருந்து 5 மணி நேரத்துக்குள்ள தாராளமா நம்மளால ஃபுல் சார்ஜ் பண்ணிக்க முடியும். அதுவும் இப்ப இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ட்ரெண்டான டைப் சி வழியாவே நம்மளால சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இதை கார்ட்லெஸ்ஸா 3 மணி நேரம் தாராளமா கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணிக்க முடியும். வித்தின் ஆஃப் கேப் அவங்க கொடுத்திருக்க மாதிரி 20 மினிட்ஸ்ல ஆட்டோ ஷட் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 25 வாட்ஸ்ல வரக்கூடிய பவர்ஃபுல் மோட்டார்ஸ் கொடுத்திருக்காங்க. 3500 RPM ஸ்ட்ரோக்ஸ் பர் மினிட் நம்மளுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய கன் மசாஜஸ்ல ரொம்பவே கம்ப்ளீட்டா இருக்கும். இதுல வரக்கூடிய பெஸ்டான கன் மசாஜர் மாடல்ஸ்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம ரொம்ப டீடைலா பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல கல்ட் கன் மசாஜர் பத்தி பார்க்க போறோம். ரீசார்ஜபிள் டீப் டிஷ்யூ மசாஜர் கன் 3000 mAh கான பேட்டரியும் வித் 6 ஸ்பீட் கான இன்டென்சிவ் ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. சிலிகான் ரவுண்ட் ஹெட் அண்ட் ரோபஸ்ட் 30 வாட்ஸ் கான மோட்டார் ஆப்ஷனோட வருதுங்க. ஃப்ரீக்வன்சி ஆஃப் அப் டு 3200 RPM பவரோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1109 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1227 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல டில் ஷோர் கன் மசாஜர் பத்தி பார்க்க போறோம். ஹெல்ப் சூத் சோர் மசில்ஸ் அண்ட் சப்போர்ட் பாசிட்டிவ் ஆக்டிவிட்டி அண்ட் equipped with a powerful motor. Once charge provides up to 5 hours கான யூஸ். 18 ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 1800 to 3200 RPM உங்களுக்கு கிடைக்குங்க பர் மினிட்டுக்கு. டைப் சி சார்ஜிங் வழியா நம்ம சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1309 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 29 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல லைஃப் லாங் கன் மசாஜர் பத்தி பார்க்க போறோம். கன் மசாஜர் ஃபார் பெயின் ரிலீஃப் 9 ஸ்பீட் லெவல்ஸோட வருது. ஈஸி கிரிப் ஹேண்டில் ஃபார் மசில் மசாஜ். பேக், நெக், ஷோல்டர், ஹெட் அண்ட் ஃபுட், லெக் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரையாங்குலர் டிசைன் அண்ட் மல்டிபிள் கிரிப் ஹேண்டில்ஸ் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1309 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 184 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல காஸ்வாரி கன் மசாஜர் பத்தி பார்க்க போறோம். டீப் டிஷ்யூ பிரிகாஷன் மசில் மசாஜர் கன் மாடலா வருது. 5 ஸ்பீட் வித் டைப் சி சார்ஜிங் மாடலா தராங்க. டிராவல் ஹேண்ட் ஃபார் ஹோம், ஜிம், அவுட்டோர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். 5 வேரியபிள் ஸ்பீட் வித் 4 மசாஜ் ஹெட்ஸோட இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1409 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஹகாரோ கேலக்ஸி கன் மசாஜர் பத்தி பார்க்க போறோம். 4 ஹெட் வித் 6 ஸ்பீட் அண்ட் ரீசார்ஜபிள் மாடலா வருதுங்க. பிரிகாஷன் மசில் மசாஜர் ஃபார் ஃபுல் பாடிக்காக ப்ரொவைட் பண்றாங்க. ஹை டார்க் அப் டு 3500 strokes per minute. That means 3500 strokes per minute வரும். Comes with a long lasting 4000 mAh பேட்டரியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1549 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2392 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த கன் மசாஜஸ் எல்லாத்தையும் Flipkart, Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். மிகலாம் லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேற செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜே பாபா. See you, have a nice day.